இங்கே பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வந்து நல்லா இருக்குது, கொஞ்சம் போச்சு, காற்று நல்லா வருங்க அந்த விண்டோவில். ஏக்தா நகர் எக்ஸ்பிரஸ்ஸு இப்போ தான் சென்னை சென்ட்ரலுக்குள்ளே போகும்னு நினைக்கிறேன். ஆனால் எல்லா பிளாட்ஃபார்மும் ஃபுல்லாக அந்த சென்னை சென்ட்ரலில். வெஸ்டர்ன் ரயில்வேயோட கம்பார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா எல்ஹெச்பி விடுங்க, அந்த கம்பார்ட்மெண்ட் தான் ஐசிஎஸ் தான் பழைய இதோ அதை பாரு, இதுதாங்க நமக்கு வேணும். என்னமா காற்று வரும் அந்த கோச்சிலலாம், விண்டோவே எனக்கு தெரியலங்க. இந்த எல்ஹெச்பியில் எனக்கு பிடிக்காத ஒரே விஷயம் விண்டோ தாங்க, மற்றபடி எல்லா கம்ஃபர்ட்டுமே எனக்கு ஓகே. வீடியோ தான் ஃபுல்லாக பார்க்குறீங்க, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தான் போங்களேன். இதோ பின்னாடி போட்டுருவோம் கடைசியில் அகமதாபாத் நவ்ஜீவன் எக்ஸ்பிரஸ். இந்த ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை சென்ட்ரலில் மார்னிங் 10 o'clock எடுத்து